ஆஃபீஸ் ஒர்க்லாம் முடிச்சுட்டு ரொம்ப போர் அடிச்சுதுன்னு சொல்லிட்டு ஈவினிங் டைமில் பைக் எடுத்துகிட்டு அப்படியே ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்புனோம். நம்ம ஆல்ரெடி ரிவ்யூ பண்ணியிருந்த பெருந்துறை ரோட்டில் இருக்கிற ஸ்நாக்கர்ஸ்க்கு போயிருந்தோம். உள்ளே என்ட்ராகும்போது பக்கத்து கடையில் எங்கேயோ பார்த்த ஒரு முகம், கேட்ட குரல். யாருன்னு பக்கத்தில் போய் பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு யூடியூபரு. ஸோ வணக்கம் பிரதரை வந்து பார்த்தீங்கன்னா எதாச்சியாக ஈரோட்டில் வந்து மீட் பண்ணியிருந்தோம். ஃபைசல் வியூ அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப நிறைய விஷயங்கள் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவரோட சேனலை வந்து பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.